வணக்கம். வறட்டு இருமல், நெஞ்சுக்கமறல், இரவில் ஏற்படும் தொடர் இருமல் குணமடைய அதிமதுரம் பயன்படுத்தலாம். இந்த அதிமதுரம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய எளிய பொருள். இதில் ஒரு துண்டு எடுத்து வாயில் ஒரு புறமாக அரை மணி நேரத்திற்கு அடக்கி கொள்ளவும். அதிலிருந்து வரக்கூடிய சாறு உள்ளிறங்கி சளியை கரைத்து வெளியேற்றும். அதிமதுரம் பயன்படுத்துவதன் மூலம் உடனடியாக பலன் கிடைக்கும். இந்த அதிமதுரம் சளி, இருமல் மட்டுமல்லாமல் வாய், மூக்கு, தொண்டை வழியாய் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களிலிருந்தும் குணப்படுத்தும். இந்த அதிமதுரம் இனிப்பு தன்மையுடைய ஒரு பொருள். அதனால் எந்த வயதில் உள்ளவர்களும் இதை பயன்படுத்தி பலன் பெறலாம்.